வெல்கம் டு பிரியாஸ் ஆரோக்கிய சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு எண்ணெய் எப்படி காய்ச்சறதுன்னு. மழை காலங்களில் நமக்கு 2 விஷயம் ரொம்பவே தொல்லையாக இருக்கும். ஒன்று பார்த்திங்கன்னா சளி, 2வது கொசுக்கடி. இந்த 2த்துலேருந்தும் இந்த எண்ணெய் ரொம்பவே ஈஸியாக நமக்கு உதவி செய்யும். இப்போ இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு இந்த எண்ணெயை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த எண்ணெய் பண்ணுறதுக்கு நமக்கு தும்பச்செடி வேணும். அந்த காலத்துலலாம் தும்பச்செடியை தான் நமக்கு நுரையீரல் சம்மந்தமான எல்லா பிரச்சனைக்கும் யூஸ் பண்ணுவாங்க. இந்த தும்பச்செடி நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். ஓமவல்லி இலை இதுவுமே சளி, ஜுரம், இருமல் இது எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லது. அடுத்தது வேப்ப இலை கிருமியை அண்ட விடாது, ஆன்டி பாக்டீரியல். அதே மாதிரி நமக்கு கொசுக்கடி, விஷக்கடி எல்லாத்தையுமே இது சரி செய்யும். இதை தவிர துளசியும் சளி, ஜுரம் இது எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லது. இப்போது இது எல்லாமே ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. இப்போ இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த இலையெல்லாம் நல்லா கழுவிட்டு துணியில் போட்டு நல்லா காய வச்சுருங்க, ஈரப்பசை இல்லாமல். அதை ஒரு மிக்ஸி ஜாரில் தண்ணி விடாமல் எவ்வளோ மேக்ஸிமம் அரைக்க முடியுமோ அரைச்சிக்கோங்க. தண்ணி விடக்கூடாது. இப்போது நம்ம எண்ணெய் காய்ச்சலாம். ஒரு பாத்திரத்தில் 1 கப் அளவுக்கு, அதாவது 1/4 லிட்டர் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கோங்க. இந்த எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் நம்ம அரைச்ச விழுதை போட்டுக்கலாம். இந்த பச்சை கலர் நல்லா மாறி ஒரு ஸ்லைட் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம மிதமான தீயில வச்சு இந்த எண்ணெயை காய்ச்ச போகிறோம். இந்த எண்ணெய் எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சளியாக இருக்குது அப்படின்னா நம்ம காதுக்கு பின்னாடி, மூக்கில், தொண்டையில், நெஞ்சில் இப்படி எல்லா இடத்துலையும் தடவிக்கலாம். ரொம்ப ஒரு கதகதப்பு தரும். நம்ம நாட்டு மருந்து கடையில் மென்தால்னு ஒன்று கிடைக்கும். அது கூட நம்ம காய்ச்சி முடிச்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு நல்ல எஃபெக்ட் கொடுக்கும். அது இல்லைனாலும் பரவாயில்ல. நல்லா கலர் மாறுற வரைக்கும் சிம்மில் வச்சு இந்த எண்ணெயை காய்ச்சுங்க. இப்போ நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ அடுப்பை நிறுத்திட்டு இதை நல்லா ஆற வச்சு ஒரு கிளாஸ் பாட்டிலில் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த எண்ணெயை சளி, ஆஸ்துமா, வீசிங், கோல்டு, இருமல் இது எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். எல்லாரும் யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த எண்ணெயில் நம்ம சேர்க்குற வேப்ப இலை தான் நமக்கு இது கொசுவை நம்மக்கிட்ட அண்ட விடாது. இது ரொம்பவே நேச்சுரலான ஒரு ஹோம் ரெமெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.